ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் அதை வந்து வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட போகிறோம். இது மாதிரி ஒரு 4 பூண்டு வந்து பல் எடுத்து இது மாதிரி நச்சு எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்த பருப்பு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட போகிறோம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்கிற உருளைக்கிழங்கை பொறுத்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சு கடுகு, உளுந்த பருப்பு போட்டு வெடிக்க விட்டாச்சு. இப்போ கருவேப்பிலையும் நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு நச்சு வச்சிருக்க அந்த இதையும் சேர்க்குறோம். இப்போ வந்து வெள்ளை பூண்டும் நல்லா வந்து வதங்கிடுச்சு. அந்த எண்ணெயில் போட்டோன்னா நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு போட்டு கிளறி விட்டு ஒரு அரைவாசி வேகுத வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகாய் பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிட போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு எடுத்துருக்கோம். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு ஓட்டுறப்ப இப்போ வந்து இதை மூடி வச்சிடணும். மூடி வச்சா தான் உங்களுக்கு வந்து ஒன்று போல் நல்லா வேகும். அதனால் மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஓட்டுறப்ப திறந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக சூப்பராக ஒன்று போல் வந்து நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும். இது மாதிரி மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் ஒன்று போல் நல்லா வெந்துடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக ஆகிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் சைடிஷாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.